அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு ரசீதாஸ் ஹாபீஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சு ஜூஸு பிளெண்டரில் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 3 ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பழத்தையும் இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணுறதுனால இதில் உள்ள சீட்ஸை எல்லாம் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இதே போல் எல்லா ஆரஞ்சு பழத்தையும் சீட்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆரஞ்சில் நிறையவே விட்டமின் சி இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கிட்ஸுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸோ அல்லது ஏதாவது ஒரு பழத்தோட ஃப்ரெஷ் ஜூஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்களோட இம்யூனிட்டி ஜாஸ்தியாகும்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு. இப்போ நான் சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தோல் உரிச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணிக்கிறதுனால தோல் ரொம்ப ஈஸியாக உரிக்க வரும். நிறைய டைம் எடுக்காது. தோல் உரித்ததுக்கப்புறமா ஒவ்வொரு சுளைகளாக இந்த பிளெண்டரில் நான் சேர்த்துக்கிறேன். சில ஆரஞ்சு பழம் நல்லா இனிப்பாக இருக்கும், சிலது இனிப்பு இருக்காது. ஒரு சுளையை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த ஆரஞ்சு பழத்தில் அந்த அளவுக்கு இனிப்பு இல்லை. அதனால இந்த 3 பழத்துக்கு 5 ஸ்பூனு நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட ஐஸ் க்யூப்ஸ் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் கிட்ஸுக்கு கொடுக்க போகிறதுனால ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து அரைக்க போகிறதில்ல. இப்போது எல்லா ஆரஞ்சு பழத்தையும் நான் சேர்த்துட்டேன். இதுக்கு 5 டீஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறமா 1 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இதை நான் ஃபில்டர் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே தான் நான் ஒரு சர்விங் கிளாஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஃபில்டர் பண்ணுறதுனால இதில் உள்ள நார்ச்சத்து எல்லாம் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால ஃபில்டர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்மளோட ஆரஞ்சு ஜூஸு ரொம்ப யம்மியாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் 3 ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.